ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ஜெய ஹனுமான் சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம அதாவது ஊரடங்கு உத்தரவில் எல்லாரும் இருக்கிறோம். 21 நாள். அந்த 21 நாளும் நம்ம சாமியை பிரார்த்தனை செஞ்சு நம்மளுடைய அந்த கொரோனா வைரஸோட அந்த எந்த ஒரு ப்ராப்ளமும் நம்ம வீட்டையோ நாட்டையோ அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தினம் ஒரு மந்திரம் டெய்லி ஜெபம் செய்யுங்க. ஒரு ½ ஏன்னா வீட்டிலே தான் இருக்கும், போர் அடிச்சுக்கிட்டு இருப்போம். டிவி, செல்ஃபோன் அதெல்லாம் தவிர கண்டிப்பாக இது ஒரு ½ ஒதுக்கி எல்லோரும் குடும்பத்தோடு உட்காந்து பிரார்த்தனை செஞ்சோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்காக தான் தினம் ஒரு மந்திரம் போடுறோம். யாருமே அதை அலட்சியம் செய்யாமல் கண்டிப்பாக பாருங்கள், சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கும் அதை பற்றி சொல்லுங்கள். அந்த ஸ்லோகத்தை அவங்களுக்கும் சொல்லுங்கள். பார்க்கல, அவங்க தெரியலை அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா அவங்களும் சொல்லுவாங்க. எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும், நாடு உலகம் முழுவதுமே நல்லா இருக்கணும்னு தான் இதை போடுறோம். கண்டிப்பாக இதை செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை அமுக்குனீங்கன்னா இதுமாரி டெய்லி ஒரு ஸ்லோகம் உங்கள் வீடு தேடி வந்துட்டுருக்கோம். எனக்கு மதிப்பு மிக்க மனித உயிரை காக்கிறதுக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக வெற்றி காணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ இந்த ஊரடங்கு உத்தரவு, வெளியில் போகாதீங்க, தொடாதீங்க, கை கழுவுங்க அப்படின்னு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். அதை எதையுமே அலட்சியமாகவோ அசால்ட்டாவோ கேர்லெஸ்ஸாவோ எடுத்துக்கக்கூடாது. கண்டிப்பாக இதை நம்ம உணர்வு பூர்வமாக நல்ல ஒரு நம்ம நாட்டை நம்ம எல்லாரையும் நம்ம சகோதர சகோதரிகள் எல்லாருமே உலகம் முழுவதும் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளும் நல்லா இருக்கணும். எல்லாருமே வயதானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் இந்த பிரார்த்தனை நம்ம செய்கிறோம். சின்ன ஒரு விளக்கேற்றி இந்த பிரார்த்தனையை தினமும் செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி. கூடிய விரைவில் இந்த 21 நாளுக்கு அப்புறமா இந்த கொரோனா வைரஸ் அழிக்கப்பட்டதுங்கிற நல்ல செய்தியோடு நிச்சயமாக இருப்போம். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.